உங்கள் ஆறுபடை பல்டைகள் சந்தோஷ். வீடியோ கட் ஆயிடுச்சு. கியர் பாக்ஸு கிளியர் பண்ணி மாட்டிட்டேன். ட்ரையரை அதோட இடத்துல கரெக்டாக ஃபிட்டிங் பண்ணியாச்சு. போல்ட்டு போட்டு கரெக்டாக ஃபிட்டிங் பண்ணியாச்சு. இந்த மாதிரி 4 சைடில் 4 போல்ட் இருக்கும். 4 போல்ட்டை ஃபிட் பண்ணுறேன் பாருங்கள். இன்க்ரீஸ் பண்ணுங்கண்ணா. அப்படியா? சரி சரி. இல்லை நீங்கள் அங்கே அதுக்கே வாங்க போயிருக்கோம் சொல்லி போகும்போது வாங்கத்தான் போயிருக்கீங்களோ ஒரு வேளை அங்கே தான் போயிட்டு வந்துட்டு அதை இல்லை முடிஞ்சதுனால சைடு போல்ட்டு மாட்டி ஒயர் கனெக்ஷன் பண்ணி ஓட்டிக்கிட்டேன். இல்ல வாங்குறதுக்கு போற மாதிரி நான் சொல்லியிருப்பேன்ல, கிரீஸ் வாங்குறதுக்கு தண்டங்குடையில கடை நேரத்துக்குலாம் இருக்கிறது இல்லைங்க. எல்லா பக்கமே சிரமம் அதுதான். சும்மா அழுக்கு மேலே வந்தாலும் அழுக்கெல்லாம் வருதுங்களாக்கா? சென்ட்ரல் போல்ட் இந்த ஸ்க்ரூ மட்டும் கலக்கணும். அது தனியாக வந்துருந்துச்சு. போதுங்கக்கா, விடுங்க. ரொம்ப அக்கா போதுங்கக்கா. அதுக்கெல்லாம் வந்து கழுவுங்கக்கா, கழுவி சுடுதண்ணி போட்டோம்னா தான் அழுக்கு விடுங்க. என்னாச்சு? வீடியோ ஓடிதே இருக்கு. ஓகே, ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்களா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆர்டர் நடக்க சந்தோஷம். இப்போ ஒயர் கனெக்ஷன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இந்த ஒயர் கனெக்ஷன் மட்டும் பண்ணணும். ஒயர் கனெக்ஷன் எப்படின்னு சொல்கிறது பாருங்கள். அந்தந்த கலர் ஒயரில் அந்தந்த கையில் கரெக்டாக ஃபிட்டிங் பண்ணிக்கிங்க. பிளாக் கலர் ஒயர் இப்போ அந்தந்த கலர் இருக்கோ அந்தந்த கலருக்கு கரெக்டாக ஃபிட்டிங் பண்ணிக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒயர் கனெக்ஷன் பண்ணி ஓட்டி காட்டுறேன். சுவிட்ச் போட்டுருக்கேன் பாருங்க. போட்டுருக்கேங்க. பெல்ட் மாட்டேங்க.
சரிங்களா ட்ரையர் ஐயா ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆயிடும் ஷேக் ஆகுது அப்படிதானா? ஆமா அது அப்படி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் கனெக்ஷன்லாம் பண்ணியாச்சு மோட்டர் எல்லாமே ஓடுது வைப்ரேஷன் கிடைக்கும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கனெக்ஷனும் பண்ணிட்டேன் எல்லா வரையும் கரெக்டாக போட்டாச்சு உள்ள ட்ரையர் ஓடுது பாருங்கள் ஓடுது பாருங்கள் ட்ரையர் ஓடுது வாஷிங் ஓடுது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆறுபடை பால்டெக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்